புளி ரசம் மிளகு ரசம் தேவைப்பட்ட பொருள்கள். இது மிளகு, இது வந்து மிளகு ரசம், மிளகு போடணும். இது புளி ஓரளவு புளி போட்டு அதை புளியை கரைச்சிட்டு கூடவே தக்காளி பழம் 2 பழம் புளிஞ்சு அதுலேயே பிணைஞ்சி விட்டுட்டு மிளகு பூண்டு இடிக்கும். பூண்டு 2 பல் பூண்டு போட்டு சேர்த்து இடிக்கணும். சீரகம் மிளகு பூண்டு இடித்து இதில் போட்டுறணும். அவ்வளோதான். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுருங்க. அதில் சிறிதளவு எண்ணெயை ஊற்றணும். வெந்தயம் போடணும். ரசத்தை ஊற்றிடணும். உடனே வாயு கலைக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது, வயிற்றுக்கு. இப்போது ரெடி ஆயிடுச்சு. அதை நான் இறக்கிடுவேன். இந்த கொத்தமல்லி இலை இறக்கும்போது போட்டுறணும். வாசனையாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. Multiplewarnas channel. So today I did a bachelor style, okay, a very easy recipe which is pepper tamarind rasam. Look how easy and yummy it is. So this is actually a very important considered like a dish, okay, if you're having flu or cough. It's a very therapeutic one, so please try to do it and share this with your loved ones. Watch this video and share with your loved ones, and please support my channel Multiplewarnas and subscribe to my channel and tap the bell icon so you can get all the notification related to my channel once I uploaded new videos. So enjoy.